உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய்கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோ ரெம்பாவாய் நல்ல குணங்களுக்கு உறைவிடமாகவும் இனிமையான வார்த்தைகளுக்கு சொந்தக்காரியாகவும் உள்ள நங்கையே தோழி நாங்கள் உங்கள் வீட்டு புழக்கடை தோட்டத்தின் வழியாக வந்து இப்போது வாசலில் நிற்கின்றோம் நாங்கள் வரும்போது நிலவை பார்த்து மலர்ந்து சூரியன் வந்ததும் கும்பிடும் ஆம்பல் மலர்கள் கும்பிட்டிருந்தன இரவெல்லாம் உறங்கி கிடந்து அருணோதயம் ஆகும்போது மலரக்கூடிய செங்கழுநீர் பூக்கள் மெல்ல விரிந்து அலர்வதை பார்த்தோம் எங்களுக்கு முன்பே விடியல் காலையில் எழுந்து நீராடி அங்கமெல்லாம் சுத்தி செய்து வெண்மை நிறப் பற்களுடன் காவி உடைதரித்த யோகியரும் ஞானியரும் சித்த வித்யாதரர்களும் துறவிகளும் அவரவர் நம்பிக்கைக்குரிய இறையம்சத்தை தொழுவதற்காக தத்தம் கோவில்களுக்கு விரைந்து அங்கிருந்து ஓங்கி எழுப்பக்கூடிய சங்குகளின் ஓசைகளும் ஓங்காரமாய் எங்கள் காதில் வந்து விழுந்தன இங்கே நாங்கள் வந்து பார்த்தால் இவைகளுக்கெல்லாம் முன்பாக எங்களை எழுப்புவதாக சூளுரைத்த நீயோ இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறாய் இது அத்தனை நாணமில்லாத ஒரு செயலாகும் எனவே இதனை விடுத்து உடனே எழுந்து வா நாம் சென்று சுதர்சனம் என்னும் சக்கரத்தையும் பாஞ்சசன்யம் என்னும் சங்கையும் தன் திருக்கரத்தில் பற்றியிருக்கக்கூடிய கரியவாகி புடைவரந்து மிளர்ந்து செவ்வரியோடிய நீண்ட தாமரை போன்ற கண்களை உடைய அந்த தாமரை கண்ணனை பாடி அவன் தன் திருவருளுக்கு பாத்திரமாவோமாக என்று கண்ணன்பால் உள்ள காதலையும் தோழிபால் உள்ள மென்மையான கோபத்தையும் ஆண்டாள் வெளிப்படுத்தும் பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய்கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோ ரெம்பாவாய்.